வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் ஒரு அனிமல் பாமண்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே பெரிய அனிமல்கள் இல்லை. இப்போ வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடுகள், மாடுகள், கோழிகள், முயல்கள், பண்டிகள் அப்படியான மிருகங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்துட்டோம். உள்ளுக்கு போய் என்ன மிருகங்கள் நிற்குதுன்றதை வாங்க போய் பார்ப்போம். நாங்கள் உள்ளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு சிறிய தொகை கட்டணம் கட்ட வேண்டும். அதை விட நாங்கள் இந்த மிருகங்களுக்கு சாப்பாடுகள் போடுறேன்டா கொஞ்சம் காசு கொடுத்தா சாப்பாடுகள் தெரிவினோம். அதை நாங்கள் மிருகங்களுக்கு போடலாம். அவதார சாப்பாடுகள் தான் போடலாம். வேறு சாப்பாடுகள் நாங்கள் வெளியிலேருந்து கொண்டு போய் போடலாது. தொடர்ந்து வீடியோ பாருங்க. மற்றது நீங்கள் யோசிக்கலாம், இது என்னடா எல்லாம் ஊர்களில் வீடுகளில் நிற்கிற சாதாரண மிருகங்கள் தானேன்ட்டு. ஆனால் பெரியாக்களுக்கு அது சின்ன விஷயமா இருந்தாலும் இப்போ இங்கே உள்ள பிள்ளைகளுக்கு அது நல்ல ஒரு ஆசையாக வடிவ பாப்பினம். என்னென்னா அவைக்கு தெரியாது தானே இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள். அப்படி சின்ன பிள்ளை உள்ளாக்கள் கொண்டு போய் ஒரு சனியோ ஞாயிறோ நேரத்தை அங்கே கழிக்கலாம். Can we go back home? Black one is coming. தூக்கி கிரில்ல போட்டா அப்படி இருக்கு. ஆக கணக்க மிருகங்கள் இல்லை. ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு ஓகே. சின்ன பிள்ளைகளுக்குரிய மிருகங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. நல்லா இருக்குது.
Hi donkey, how are you? Hello, hello, hello. இங்கே வந்து மிருகங்களோட சேர்த்து மற்றது இங்கே இந்த முயல்கள் கோழிகள் இருக்கிற இடத்த சின்ன சின்ன வேறு பூச்சி இனங்கள் எல்லாம் இருக்குது. சில சில பூச்சி இனங்கள், மற்றது அந்த ஓணான்கள், பாம்புகள் அப்படியான இதுகளும் இருக்குது. அதுகளை நீங்கள் பார்க்கலாம் இங்கே வந்தால்.
மற்றது இங்கே மிருகங்களை தவிர நல்ல இயற்கையான இடம் இயற்கையாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்கள் தெரியும். மற்றது இங்கே வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய இடங்கள் கிடக்கு. அதை விட அந்த பாமில் உள்ள முட்டைகள் மற்ற இறைச்சி வகைகளும் இங்கே வேண்டலாம். மற்ற சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய நல்ல இடங்கள் இருக்குது. மற்றதங்கால இந்த மீன் பிடிக்கிற குழாமம் இருக்குது. நாங்கள் டைம் காணதால் மீன் பிடிக்கையில் நீங்கள் அதுகளையும் வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.